நண்பர்களே, இந்த வீடியோ பார்க்குற நண்பர்கள் உங்களுக்கு தாழ்வான ஒரு வேண்டுகோள். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப வேண்டாம். ஜஸ்ட் ஒரு லைக் மட்டும் கொடுங்க போதும். நீங்க குடுக்குற லைக்னால கண்டிப்பா ஒரு குடும்பம் வாழும். அதில எந்த ஒரு மாற்று கருத்து இல்ல, எந்த ஒரு சந்தேகமும் இல்ல. எப்புட்றா இதெல்லாம் சாத்தியமா? லைக் பண்ணாப்புல அவங்க குடும்பம் வாழுமா? அப்புட்ன்னு நீங்க நினைக்கலாம். நீங்க குடுக்குற இப்போ ஒரு 3000 பேர் பார்க்குறாங்கன்னா, ஒரு 2000 லைக் விழுந்தாலே நம்ம சேனல் வந்து மேல கண்டிப்பா எல்லாருக்கும் பார்க்குற மாரியே தெரியும். சரிங்களா? அப்போ பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பா ஒரு நம்பிக்கை வரும். ஏன்னா, நான் போடுற வீடியோ வந்து எனக்காக நான் போடல, சுயநலம் சம்பாதிக்காக நான் போடல. எல்லாமே என்னை நம்பி, எங்க டீமை நம்பி வந்த மக்களுக்காக தான் நான் வீடியோ பதிவு பண்றேன். சில ஒரு எக்ஸாம்பிள்னா ஒரு உண்மைய சொல்லணும்னா, இன்னைக்கு எஸ்பிஓல 110 பேருக்கு 2 ஐடி குடுத்துருக்கிறேன். 2 ஐடி குடுத்து இன்னைக்கு அவங்க மாச சம்பளம் ரூ. 8,250 வாங்க போறாங்க. கிட்டத்தட்ட 110 குடும்பம் இன்னைக்கு வாழப்போகுது. நான் அதில வந்து நானு காலர் தூக்கிவிட்டு நான் சொல்லுவேன். சரிங்களா? ஆனா, எனக்கு இது என்ன சந்தோஷம்னா, அந்த அமௌண்ட்ட நான் பார்க்கணும். அவங்க சம்பாதிக்கிறத என் கண்ணால என் குரூப்ல ஷேர் பண்ண நான் பார்க்கணும். அதுதான் பெரிய சந்தோஷம். அதுக்காக தான் வெயிட்டிங். கண்டிப்பா எல்லாம் உறுதியா வாங்க. அதில எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எல்லாமே யாரால? நீங்க குடுக்குற லைக்னால தான். இன்னைக்கு நீங்க குடுக்குற லைக்லாம் இன்னைக்கு 108 குடும்பம் நல்லா இருக்க போகுது. அத விட ஒரு சந்தோஷம் என்னன்னா, இன்னைக்கு 4 காட்ல இன்னைக்கு 180 பேருக்கு ஒவ்வொரு பேர் மேட்சிங் பண்ணி குடுத்து, இன்னைக்கு அவங்க டீம்ல வேற லெவல்ல போயிட்டு இருக்குது. எதனால? நீங்க குடுத்த லைக்னால தான். ஸோ இது வந்து நாங்க சுயநலமா அதுக்காக இல்ல. மத்த சேனல் எப்படியோ யார் குறை சொல்லிட்டு தான் இருப்பாங்க. நாங்க கரெக்ட்டா எங்களுடைய கண்ணோட்டம் கரெக்ட்டா தான் போயிட்டுருக்குது. எங்களுடைய பார்வை நேரா தான் போயிட்டுருக்குது. இதில எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்ல. சரிங்களா? விருப்பம் இருந்தா ஜாயின் பண்ணுங்க. அப்புறம் நெறைய பேர் சொல்றீங்க, "சார் நீங்க எந்த ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேங்கிறீங்க. கால் பண்ண எடுக்க மாட்டேங்கிறீங்கன்னா" எனக்கு அவ்வளோ ஏன்னா நீங்க ஜாயின் பண்றதா இருந்தா, நீங்க எனக்கு வாய்ஸ் பண்ணுங்க. ஒண்ணும் பிரச்சனை இல்ல. முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து லிசன் பண்றேன். கீழ வாட்ஸ்அப் லிங்க் குடுத்துருக்கேன். தயவுசெய்து நீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஒண்ணும் பிரச்சனை இல்ல. 2 குரூப் குடுத்துருக்கேன். ஒண்ணு ஃபுல் ஆயிருச்சுன்னு நெனைக்கிறேன். 2000 ஃபுல் ஆயிருச்சுன்னு நெனைக்கிறேன். இன்னொரு குரூப் குடுத்துருக்கேன். அதில முடிஞ்சா நீங்க ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எல்லா அப்டேட் அதில வரும். அப்பப்ப நான் குடுத்துட்டு தான் இருக்கிறேன். சரிங்களா? இதில ஒண்ணும் பெரிய விஷயமே இல்ல. அதனால நீங்க தாராளமா இதில வந்து நீங்க கேட்கணும், டவுட் பண்ணணும் நீங்க ஒரு வாரம் நீங்க அந்த குரூப்லயே இருந்து பாருங்களேன். நம்பிக்கை வந்ததுக்கப்புறம் நீங்க ஜாயின் பண்ணுங்க. 1 வருஷம் நீங்க இருங்க. ஒண்ணும் பிரச்சனை இல்ல. சரி சார். இந்த 4 கார்டு மக்களை இவ்வளோ தூரம் நம்புறதுக்கு என்ன ரீசன்? அப்படிங்கிறத இதில நடக்கிற உண்மைய நான் தெளிவு பண்றேன். இதில விருப்பம் இருந்தா நீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நம்பிக்கை இருந்தா மட்டும் தான். அதுக்காக இங்க பாருங்க நீங்க வந்து உங்களலாம் ஜாயின் பண்ணேன். அப்ப இது வந்து ஆன்லைன் பிசினஸ் பொறுத்தளவு உங்களுடைய ஓன் ரிஸ்க். எங்களோட ஃபுல் சப்போர்ட் உங்களுக்கு உண்டு. எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. நாங்க பண்ணிட்டு இருக்கோம். எங்களுக்கு அந்த அளவுக்கு சப்போர்ட் கிடைக்குது. உங்களுக்கும் கிடைக்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. சரிங்களா? கண்டிப்பா கிடைக்கும். எந்த ஒரு மாற்று கருத்து இல்ல. நம்ம ஒண்ணும் இதில 1,50,000 2,00,000 போட போறதில்ல. முடிஞ்சா ஒரு 2,950 அவ்வளோதான். போட போறீங்க. ஒர்க் என்னமோ பெரிய மலைய கட்டி இழுக்கிற ஒர்க் கிடையாது. சரி ஓகே. இது மக்கள் இவ்வளோ தூரம் நம்புறதுக்கு என்ன ரீசன்? உங்களுக்கு நான் தெளிவா இதில உண்மைய நான் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட்டு கஸ்டமர் சர்வீஸ் பக்காவா. இதில என்ன அப்படின்னா, எம்டி சாரே உள்ள இறங்கி அவர் வார்டுல 24 மணி நேரம் பேசிட்டு தான் இருக்கிறாரு. எம்டி சார் உள்ள இறங்கி என்ன பிரச்சனை? யாருக்கு வித்ட்ரா ஆகல? யாருக்கு அமௌண்ட் வரல? யாருக்கு என்ன தப்பு பண்ணியிருக்கீங்க? நீங்க ஐடி ஆக்டிவேஷன் அதுக்கு என்ன காரணம்? யார் யூடிஆர் நம்பர்லாம் தப்பு குடுத்துருக்கீங்க? எல்லாமே அவர் குரூப்ல எல்லாமே ஷேர் பண்ணிடுறாரு. இதுக்கு மேல உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க? சார் எனக்கு அமௌண்ட் வரல. என்ன சார் ரீசன்? நீங்க ஒண்ணுமே பயப்பட வேண்டாம். உங்களுக்கு ஏன் வரல அப்படிங்கிறத அவர் தெளிவா போட்டுறாரு. குரூப்ல எல்லாம் ஷேர் பண்ணாரு. இது ரேவதியா? இவங்களுக்கு இந்த தப்பு. கிளியர் பண்ணிக்கோங்க. அப்போ பக்காவான கஸ்டமர் சர்வீஸ் நமக்கு கிடைச்சிட்டு இருக்குது. எதுலயுமே கிடைக்காது. நமக்கு இதில சூப்பரா கிடைக்குது. உண்மையிலேயே சொல்றேன். அதேமாரி எஸ்பிஓவும் தான். அதில நம்ம வந்து அதையும் குறை சொல்ல முடியாது. வேற எந்த கம்பெனியுமே பண்ணாத இந்த 2 கம்பெனி பண்ணிட்டு தான் இருக்கு. ஓப்பனா நான் சொல்றேன். இல்ல இதில என்ன வெளிப்படையா நான் சொல்றதுக்கு என்ன? வேற எந்த கம்பெனி இதுவரைக்கும் வேற கம்பெனில யாராவது இவங்க இந்த தப்பு நடக்குது. இந்த தப்பு தான் ஒரு லிஸ்ட் யாராவது அனுப்பியிருக்காங்க போய் சொல்லுங்க. எந்த கம்பெனியாவது நான் கேட்குறேன். யாரும் பண்ணல. ஆனா இவங்க பண்றாங்க. இன்னைக்கு கண்டிப்பா இவங்க வேற லெவல்ல போவாங்க. எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த தப்பு. நீங்க இந்த தப்பு பண்ணீங்கனால தான் உங்களுக்கு அமௌண்ட் ஆட் ஆகல. ஐஎஃப்எஸ்சி கோடு தப்பா இருக்கு. அக்கவுண்ட் நம்பர் எரரா இருக்குது. உங்க ஐடி ஆக்டிவேஷனால இருந்தாங்க. யூடிஆர் நம்பர் நீங்க மிஸ்மேட்சிங் பண்ணியிருக்கீங்க. எல்லாமே ஏ டூ இசட் எல்லாம் ஷேர் பண்ணிடுறாரு குரூப்ல. சரி சார். இப்போ ஒண்ணும் பிரச்சனை இல்ல. இப்போ ஒரு 5,000 பேர் இருக்கிறதுனால நீங்க தப்பிச்சீங்க. இதே இது 1,00,000 2,00,000 வந்தா என்ன பண்ணுவீங்க? நீங்க உங்க கொஸ்டின் உங்க மனசுல கேட்கும். கண்டிப்பா என்ன வரும்? அது எல்லாமே எனக்கே வந்தது தான். அதுக்குண்டான மாற்று ஏற்பாடுகள் நெறைய போயிட்டு இருக்குது. நீங்க அத பத்தி வொரி பண்ணிக்கவே வேண்டாம். அது எல்லாமே ஆடியோ குடுத்தாரு எங்களுக்கு. சரிங்களா? அது ஃபியூச்சர்ல என்ன நடக்கும்? இந்த மாரி பிரச்சனைலாம் வரத்தான் செய்யும். அதையும் அவர் ஆடியோ குடுத்து தான் இருக்கிறாரு.
ஸோ அதுக்குண்டான மாற்று வழி நிறையா ஃபியூச்சர் பிளான் நிறையா இருக்குது. அதனால் நீங்கள் அதை பற்றி ஒரி பண்ணிக்கவே வேண்டாம். சரிங்களா? 2வது, இது வரைக்கும் யாருக்காவது இந்த நெட் இஷ்யூ எனக்கு இந்த மாதிரி வீடியோ ஓடலை, ஏன்னா இதில் வீடியோக்கு பார்க்குறதுக்கு வேலையும் இங்கே கிடையாது. ஜஸ்ட்டு ஸ்டேட்டஸ் வைக்கிறீங்க, அவ்வளோ ஒரு 30 செகண்ட் ஒர்க்கு, அதிகபட்சம் ஒரு நிமிஷம் ஒர்க்கு, அவ்வளோதான். யாருக்கு இந்த மாதிரி இது வரைக்கும் ஷடவுனுங்கிற பேச்சுக்கு இடமே இல்லை. இது வரைக்கும் அப்படி தான் போயிட்டுருக்குது. இன்றைக்கி ஒரு 45 நாள் 2 மாதம் பக்கம் ஆகப்போகுது. இது வரைக்கும் ஷடவுன் 2-3 நாள் ஷடவுன் விட்டோம், இன்றைக்கி ஒரு 2 நாள் மெயின்டெனன்ஸ் விட போகிறோம், எந்த இதுக்கும் இங்கே வேலையே இல்லை. அவ்வளோ அற்புதமாக போயிட்டுருக்குது. சரிங்களா? அந்த அளவுக்கு மக்கள் ரொம்ப நம்பிட்டாங்க. ஓகே, பரவாயில்ல, எல்லாருமே பாராட்டுறாங்க. அதோட இதில் ரொம்ப என்ன முக்கியமான என்ன அப்படின்னா, இன்றைக்கி சேர்ந்தவங்க நிறைய ஏழை மக்கள் எல்லாமே இன்றைக்கி பயங்கரமாக ஒர்க் பண்ணுறாங்கப்பா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண அடித்தட்டு மக்களோட இன்றைக்கி கோல்டு காயின் இன்றைக்கி அச்சீவ் நிறைய பேர், அதுக்குள்ள வீடியோ நான் தனியாக போட போகிறேன். கண்டிப்பாக யார் யார் அச்சீவ் பண்ணாங்க, எவ்வளோ சம்பாதிக்கிறாங்க, ஏகப்பட்டவர் உள்ளே இறங்கி சம்பாதிக்கிறாங்க. ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, இன்றைக்கி ஒரு டெலிவரி பாயே உள்ளே இறங்கி இன்றைக்கி அவ்வளோ தூரம் ஆள் சேர்த்து இன்றைக்கி பயங்கரமாக ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ இதில் ஆள் கம்பல்சரி பிடிங்க, அந்த வேலை இங்கே இல்லை. நீங்கள் கம்பல்சரி ஆளை சேர்க்கணும் அவசியம் கிடையவே கிடையாது. ஆள் சேர்த்தா உங்களுடைய வருமானம் வேறு லெவலில் இருக்கும். எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, நான் இன்னொரு கான்செப்ட் நான் பண்ணேன். கிட்டத்தட்ட 6 மாதமாக நான் அதில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறேன். அதில் 6 மாதம் சம்பாதிச்சதை இதில் நான் ஒரே மாதத்தில் எடுத்துட்டேன். இப்போ இன்றைக்கி 45 நாள் ஆச்சு. 45 நாள் அதை விட 1.5 மடங்கு நான் எடுத்துட்டேன். உண்மை அதுதான். இன்றைக்கி அவ்வளோ இன்றைக்கி எனக்கு போதும் சாமி அப்படின்னு சொன்னால் கூட அது நிற்காத வாரம் வந்துக்கிட்டே இருக்கணும். நேற்று மட்டும் 23ஆம் தேதி நான் என் குரூப்பில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். 23ஆம் தேதி நேற்று மட்டுமே எனக்கு 96 பேர் மேட்ச்சு என் குரூப்பில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அதுக்குள்ள ஆதாரம் என்கிட்ட இருக்குது. 96 பேர் மேட்ச்சு ஒரே நாளில் எனக்கு கிடச்ச வருமானம் எவ்வளோன்னு தெரியுமா? 28,000 சம்திங் ஒரே நாளில். அதுக்குள்ள ஆதாரம் அதில் என் குரூப்பில் ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் கேட்கலாம், இவ்வளோ சம்பாதிக்கங்க ஆதாரம், உங்களை ஆதாரம் கண்டிப்பாக இதில் காமிக்கிறேன். நான் அடுத்த வீடியோ, ஏன்னா இப்போ நம்ம பேசினா நிறையா போயிட்டுருக்கோம். நான் அடுத்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ஆதாரத்தை எல்லாமே நான் லைவில் காமிக்கிறேன். எல்லாமே உள்ளே போய் யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து எனக்கு எவ்வளோ அமௌண்ட்டு டெய்லி எவ்வளோ வந்துட்டு இருக்குங்கிறத நான் தெளிவாக உங்களுக்கு நான் அதை காமிச்சிடுறேன். எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? நீங்களே செக் பண்ணிக்கலாம். நான் இதில் வந்து பொறாமப்படுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. ஏன்னா நான் மக்களுக்கு நான் தொண்டு செய்கிறேன், நான் உதவி செய்கிறேன். இதை வந்து என்னதுன்னா என்ன சொல்கிறது, அவ்வளோ தூரம் நான் ஹெல்ப் பண்ணுறேன். இது சேவையினோட அது பெரிய வார்த்தை. நம்ம இதெல்லாம் ஒரு சேவை நம்ம சொல்ல முடியாது. என்னை பொறுத்தளவு இன்னும் நிறையா கொடுக்கலாம், அதுதான் சேவை. இது என்னால் முடிஞ்ச உதவி, எங்களை நம்பி வர நண்பர்களுக்கு எங்களால் முடிஞ்ச சப்போர்ட் நாங்கள் பண்ணிகிட்ருக்குறோம். சரிங்களா? இன்றைக்கி அவங்க நம்ம ஒரு ஐடி 2 ஐடி கொடுக்குறோம். இன்றைக்கி அவங்க லைஃப் ஸ்டைலு வேறு மாதிரி போயிடுது. இன்றைக்கி அவங்க லட்சக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் லட்சக்கணக்கில் தாண்டும். இப்போ தான் ஸ்டார்டிங் ஸ்டேஜு. இன்றைக்கி ஒரு 6,000 பேர் ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க. என்ன கணக்காக கோடிக்கணக்கில். அதே மாதிரி இது பயங்கர ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்குது ஃபோர்காட்டு. ஆனால் யூடியூபர்ஸுக்கு உண்மையில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். உண்மையில் நான் லக்கி பர்சன். நீங்கள்லாம் இதெல்லாம் ஓரம் கட்டினீங்க. ஃபோர்காட்டா அட போய ஃபோர்காட்டா அதெல்லாம் சார் இந்த கான்செப்டும் பிடிக்காது, எல்லாமே ஒதுக்கி தள்ளினீங்க. இன்றைக்கி அந்த இடத்துல நம்ம ராஜாவாக இருக்கிறோம். அதே மாதிரி நம்ம டீமில் நிறைய பேர் இன்றைக்கி பயங்கரம். நீங்கள் உண்மையில் நீங்கள் தான் அச்சீவ் ஆக போகிறீங்க. அதில் எந்த ஒரு மாற்றக்கிறதும் கிடையாது. ஸோ அந்த அளவுக்கு ஒரு பெர்ஃபெக்டாக யாருக்கு எந்த இடைஞ்சல் இல்லாமல் அமௌண்ட் யாருக்கு வரலையா உடனே ஒரு லிஸ்ட் அனுப்பிடுறாரு. இவங்களாம் இந்த பிரச்சனைக்கு சரி பண்ணிக்கோங்க, 3 நாளில் கிளியர் ஆயிரும். இது வரைக்கும் யாருக்கு கிட்டத்தட்ட இந்த இதில் ஒரு 6 இப்போ நான் அந்த தம்ப்நெயில் ரெடி பண்ணி கிட்டத்தட்ட 3 நாள் ஆச்சுங்க. 4,000 பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்கல்ல 40 நாளில். இப்போ அது 6,000 பக்கம் 6,000 தாண்டி போயிருக்கோம் கண்டிப்பாக. அவ்வளோ தூரம் இன்றைக்கி மக்கள் பயங்கரமாக கொண்டாடுறாங்க. சூப்பராக எல்லாருமே நீங்கள் அதெல்லாம் உள்ளே வந்து ஜாயின் பண்ணி பாருங்கள். குரூப்பில் யாரெல்லாம் எப்படி பேசுகிறாங்க உங்களுக்கு தெரியும். அந்தளவுக்கு ஒரு அருமையான நிறுவனம் கையில் கிடச்சிருக்குது. மிஸ் பண்ணாதீங்க, நல்லா பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன சப்போர்ட் வேணும் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. முடிஞ்சாலும் உங்கள் வாய்ஸ் கொடுங்க. இனிமேல் நாங்கள் வந்து ஐடி போடுறது எவ்ரி சாட்டர்டே சண்டே மட்டும்தான். இனிமேல் டெய்லியும் கிடையாது. தப்பாக எடுத்துக்காதீங்க. சாட்டர்டே சண்டே மட்டும்தான் நாங்கள் ஐடி போட போகிறோம். உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் எங்கள் குரூப்பில் ஜாயின் பண்ணிங்க. எங்களால் முடிஞ்ச சப்போர்ட், முடிந்த அளவு தான். எல்லோரும் கேட்குறீங்க, என்ன சார் ஐடி போடுங்க கேட்குறீங்க. உங்களோட வெயிட்டிங் பண்ணுற நிறைய இருக்கிறாங்க. ஆட்கள் வந்துட்டான்னு எனக்கு நீங்கள் யோசிக்க வேண்டாம். உங்களுக்கு இது வரைக்கும் நான் சொல்லியே செஞ்சுக்கிட்டு இருக்கேன். சொல்லுங்கள், ஃபோர்கார்டில் நான் ஐடி தரணும் யாருக்காவது சொன்னால் யாருக்கும் சொல்லவே இல்லை. ஒரு சர்ப்ரைஸை நம்ம பண்ணணும், நம்மளை நம்பி வந்திருக்கிறாங்க, அவங்களுக்கு ஏதாவது பண்ணணுன்ட்டு நம்மளுடைய டார்கெட் முடிஞ்சு கம்பெனி எப்படி நான் திங்க் பண்ணி பார்த்தேன். சூப்பராக இருந்துச்சு.
உடனே ரெஃபர் பண்ண ஆரம்பித்தேன். எல்லாத்துக்கும் நான் ஐடி போட்டு கொடுத்தேன். எல்லாத்துக்கும் என்ன கிட்டத்தட்ட 100க்கு ஒரு 60% அடுத்த ஐடி கண்டிப்பாக வருவாங்க. நிறைய மக்கள் நம்மளை நம்பி வருவாங்க. உங்களுக்கும் அதே நீங்கள் வரீங்கள்ல, எங்களை நம்பி வரீங்கள்ல, உங்களுக்கும் அதே சப்போர்ட்டு கிடைக்கும். உங்களுக்கும் அதே சப்போர்ட் கிடைக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எங்கள் நம்பிக்கை இருக்குது. எங்களால் முடிஞ்ச சப்போர்ட் நாங்கள் பண்ணுறோம். அவ்வளோதான். சரிங்களா? பிளான் என்னங்கிறத நான் உங்களுக்கு அப்பப்போ நான் குரூப்பில் அப்டேட் பண்ணுறோம். நீங்கள் தாராளமாக கேட்கலாம். ஸோ அடுத்த வீடியோவில் ஃபுல் உங்களுக்கு லைவ் ப்ரூஃப் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். எவ்வளோ அமௌண்ட்டு சம்பாதிக்கிறோம், எவ்வளோ எடுக்கிறோம், யார் யார் எவ்வளோ அமௌண்ட்டு சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கிற ஃபுல் லைவ் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அருமையான ஒரு பிளாட்ஃபார்ம். இதில் வந்து ஏமாற்றிட்டு போகிறதுக்கோ நீங்கள் ஒன்றும் லட்சக்கணக்கில் கொடுக்க போகிறதில்ல. 3000 தான் கொடுக்க போகிறீங்க. லைஃப்லாம் நீங்கள் வாங்க போகிறீங்க. அது எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? ஓகே நண்பர்களே, அடுத்த ப்ரூஃப் நான் கண்டிப்பாக அடுத்த லைவில் நான் காமிக்கிறேன். நன்றி நண்பர்களே. தேங்க்யூ வெரி மச்.